ஐயோ கலரே பயங்கரமாக இருக்கு. இன்னைக்கு ஒரு குடி எல்லாரும் வாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கொண்டு வர பேக்ஸ்லாம் இங்கே வச்சுக்கலாம். பண்ணி கலர் கலராக குட்டி போட்டிருக்கியா? இங்கே பாருங்க, அப்படியே ரொட்டேட் பண்ணலாம். ஸோ இது வந்து என்ன வண்டி? கோமடேஸ்வரா எக்ஸ்பிரஸ். ஓகே, ஹலோ, வெல்கம் பேக் டு முரளிஸ் vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம யஷ்வந்த்பூர்லேருந்து மேங்களூர் போக போகிறோம். எப்படி போக போகிறோன்னா, நம்ம வந்து விஸ்டாடாம்னு ஒரு ட்ரெயினில் தான் போக போகிறோம். இந்த ட்ரெயின் பேர் கோமடேஸ்வரா எக்ஸ்பிரஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 4 மணிக்கு போய் முடிஞ்சிடும். என்ன ஸ்பெஷல்னா, அங்கே போகிற காட்ஸ் எல்லாமே நம்ம சுற்றி பார்க்கலாம். சுற்றி எப்படி பார்க்க முடியும்னா, ட்ரெயினில் உட்காந்துட்டு நம்ம ஜாலியாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு 360 டிகிரியில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். மேலேயும் பார்க்கலாம், சைட்லேயும் பார்க்கலாம், ரைட்டு லெஃப்ட்டு எல்லா சைடும் பார்க்கலாம். அந்த ஸ்பெசிலிட்டி இருக்குது. ஸோ நானும் உள்ளே போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உள்ளே போகலாம் வாங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரெயின் வந்து உட்காந்து வச்சு சீட்டில் நல்லா இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா சாயலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக சாயலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஒன்றுமே புரியலையே, இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல. பாக்ஸ் மாதிரி இருக்குது, ப்ரெஸ்ஸு பண்ணணுமா அதனால். இது நம்மளை எதனா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லும்போது சொல்கிறாங்க கைஸ். ஆனால் சீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் இருக்குது, அவுட்லெட்டு. இதில் வந்து நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஸ்பேஷியஸாக பக்காவாக இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிளாஸ்லாம் இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம வந்து அந்த காட்ஸ் எல்லாம் செக் பண்ண போகிறோம். ஸோ இந்த வழியாக பார்த்தா நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. மேலேயும் தெரியுது, ஆனால் மேலே எந்த அளவு உங்களுக்கு க்ளீனாக தெரியும் தெரியாது. ஸோ ஓரளவு என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு கவர் பண்ணி நான் ஃபுல்லாக காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யஷ்வந்த்பூரில் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம மேங்களூர் போகிறோம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஸ்டாப் வழியில் நிற்கும். அதை தாண்டினோடனே ஒரு காட்ஸில் போய் நிறுத்துவாங்க. அந்த காட்ஸில் இறங்கி நம்ம வந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ் அங்கே நிறுத்துவாங்க. ஸோ அந்த வியூ நான் இதில் கவர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஸோ இங்கே ஃபுட்டெல்லாம் வேறு இருக்கும். அதெல்லாம் நம்ம 1 by 1 ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்து அதையும் சொல்ல போகிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ 1 by 1 பாருங்கள், சரிங்களா? டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7:40 ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபுட்டு வந்து என்ன வேணும்ன்ட்டு 1 by 1 கேட்டுட்டு வராங்க. அவங்க வரும்போது நம்ம வந்து என்ன வேணும்னு சொன்னால் அவங்க எடுத்துன்னு தருவாங்க. ஸோ இங்கே ஒரு கேண்டீன் கூட இருக்குது. முன்னாடி போய் நம்ம கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய பேர் போய் அங்கே கேட்குறதுனால கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால அவங்களே வந்து 1 by 1 கேட்குறாங்க. ஸோ கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அது ஈஸியாக வரும் இருக்குது. அட் த சேம் டைம்ஸ் அவங்க என்ன மெனு வச்சுருக்காங்களோ அவங்க நரேட் பண்ணிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடுவோம். இட்லி வடை, வாட் ஆர் அதர் திங்ஸ்? 2 idli, 1 vada, sambar chutney. Okay. 2 plate parcel, 2 people for 2 people. What else you have? That's it.
ஒரு இட்லி வடை தான் இருக்கான், ஆப்ஷனே கிடையாது. சமோசா இருக்காமே, காலையிலேயே சமோசா சாப்பிட்ற அளவுக்கு அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து வயிறு வந்து இல்லை. இட்லி வடை மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போம் சரிங்களா. காலையிலே சமோசா எப்படி சாப்பிடுவாங்க, ஒரு ஆயிலாக இருக்குது. ஆக்சுவலாக அது நம்மளுக்கு கிடையாது, அவங்களுக்கு. அதுக்குள்ளே கொஞ்சம் ஓவர் எமோஷனல் ஆகிடும். சமோசா சொல்லலாமா, சாப்பிட தானே போகிறோம், எங்கே போக போகுது பையா. சமோசா தோ ஒருவேளை இந்த சீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டாங்களா என்ன பண்ணுறது. இப்படி வந்தாலும் ஆக்சுவலாக இங்கே இருக்கிற ஷிஃப்ட் பண்ணி விட்டுலாம் சரியா. வெயில் வர ஆரம்பிச்சிச்சு, கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் உள்ள ஏசி நல்லா தான் இருக்குது, ப்ராப்ளம் கிடையாது. எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 7:50 தான் ஆகுது. எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் தூங்கணும். கொஞ்சம் நைட்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். ஃபுல்லாக மழை, அப்புறம் காலையில் ரூமில் தண்ணி வரல, குளிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு திருப்பி ஒரு ரூமை புக் பண்ணி அங்கே போய் குளிச்சுட்டு இருந்தோம். இப்படி தான் எடுக்கணும் பொழுது பிளேட். இது தெரியாமல் தான் முடிச்சுட்டு இருந்துக்கிறேன் நான். தேங்க்யூ. நம்மளுக்கு எல்லாம் வந்துட்டுருக்கு கைஸ். இட்லி வந்துருக்கு, சமோசா வந்துருக்கு, சட்னி, சாம்பார். how much பையா? 160. yeah, spoon. एक प्लेट how much भैया? 60 rupees. समोसा 20 rupees. ஒரு சமோசா 20 ரூபா ஆகும். ஒரு பிளேட் இட்லி 60 ரூபா ஆகும். ஸோ இட் ஹேப்பன்ஸ் கைஸ். ஸோ ட்ரெயின்லலாம் போகணுன்னா அந்தளவு தான் நம்ம ப்ரைஸ் கொடுத்து போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ ஸ்பூன் கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். இவனை சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. ஆஸ் யூஷுவல் நம்ம வெளியில் சாப்பிட்ற சமோசா மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூடுலாம் இல்லை, லைட்டாக தான் சூடு இருக்குது. நல்லா இருக்கும். ரெண்டு இட்லி ஒரு வடை. யானை பசிக்கு சோளப்பொரி மாதிரி 2 இட்லி ஒரு வடை. இது என்ன மூலிகை போட்டோம் நம்மளுக்கு. ஐயோ கலரே பயங்கரமாக இருக்கு. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. போக பயங்கரமாக இருக்கு. சட்னி போல இருக்கு. ஓகே பரவாயில்ல, சட்னிலாம் வாசனைலாம் நல்லாதான் இருக்குது. இன்னைக்கு ஒரு குடி எல்லாரும் வாங்க அந்த மாதிரி தான் சொல்லி சாப்பிடணும்னு ஆசை. பட் ஆனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். இட்லி சாஃப்டாக இருக்க, சாம்பார் இனிக்குது. காயில் வச்ச ஒரு மாதிரி இருக்குது. காரம் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்குது, ரொம்பலாம் அதிகமாக இல்லை, காரம் மைல்டாக இருக்குது. பட் இந்த 2 இட்லி ஒரு வடை 60 ரூபான்றது ஓவர்ப்பா. சீரியஸாக நம்பவே முடியல, அதிகமான காசு தான். இது ஒரு 30 ரூபா சொன்னால் கூட ஓகே, ஓரளவு ஒத்துக்கலாம். 60 ரூபான்றது அதிகம். வடை நல்லாயிருக்கு, கிறிஸ்பியாக. ஆனால் ஒன்று சின்னதாக இருக்குது, பட் நல்லாயிருக்கு. அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து அப்படியே மெயின்டைன் ஆகுது. ரெண்டு சைடு வியூவும் பார்த்துருப்பீங்க. பேக் சைடு வியூ உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னால, இதுதான் பேக் சைடு வியூ. ஸோ இதுதான் இங்கே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். இந்த இடமுமே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அந்த லேண்ட்ஸ்கேப்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ட்ரெயின் ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அந்தளவு ஒரு ஒர்த்தான ஒரு ட்ராவல் தான் அது. ஸோ நம்ம பார்க்க முடியாத சில பிளேசஸ் வந்து இந்த ட்ரெயின் ட்ராவல் கவர் பண்ணிட்டு, எஸ்பெஷலி இந்த நேச்சர், அப்புறம் இந்த லேண்ட்ஸ்கேப்ஸ் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஜாலியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு ட்ரெயின் ட்ராவல் மாதிரி இல்லாமல் நீங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம காட்டுக்குள்ளெலாம் போக முடியாது, மலைக்குள்ளெலாம் போக முடியாது. பட் இந்த ட்ராவல் மூலமாக நம்ம அங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி பார்க்க முடியும். ஸோ அதுதான் பாருங்கள்.
ஸோ கைஸ் இங்கே பேகேஜ் கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் கொண்டு வர பேக்ஸ்லாம் இங்கே வச்சுக்கலாம். இங்கே எல்லாமே சேஃப்டியாக தான் இருக்குது. நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணுறாங்க. நம்ம நார்மலாக போகிற ட்ரெயின் ட்ராவல் மாதிரி இது இல்லாமல் கொஞ்சம் நீட்டாகவே இருக்குது. ஸோ எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார இடத்துல சின்னதாக குப்பை இருந்தால் கூட வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வண்டி எங்கேயும் ஸ்டாப் ஆக போகுது, எந்த ஸ்டேஷன் தெரில. பண்ணி கலர் கலராக குட்டி போட்டிருக்கியா? மஞ்சள், எல்லோ, வெள்ளை, என்ன கருப்பு, என்ன அப்புறம் ப்ரௌன் கலருன்ட்டு ஒரு 4-5 கலரில் குட்டி போட்டிருக்கு. செம்மையாக இருக்குது. உனக்கு எங்கே தெரிய போகுது? எப்படி தெரியும்? இவங்கெல்லாம் மறைச்சு நின்னாங்கன்னா க்யூட்டாக இருக்குது பன்னிக்குட்டிங்க கூட. ஸோ கைஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கேபின் இருக்குல்ல, கேபினில் ஒரு சின்ன கெஃபிடீரியா இருக்குது. இந்த கெஃபிடீரியாவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னீக்கர்ஸ் இருக்குது, இங்கே டைரி மில்க் இருக்குது, பிஸ்கெட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள் சாக்லேட்ஸ்லாம் இருக்குது. இந்த சைடு கேக்லாம் வச்சுருக்காங்க. கேக் வேணால் வாங்கிக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. எல்லாம் மில்க்கு, சாக்லேட் மில்க்கு, பாதாம் மில்க்லாம் கீழெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சைட்லாம் சிப்ஸ் இருக்குது. இது பாருங்கள் சிப்ஸு. ஸோ உள்ளே சின்ன கெஃபிடீரியா மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பாதி தூரம் வந்துட்டோம். ஆசன் தாண்டி வந்தாச்சு. இது வந்து சக்லேஷ்பூர். இதை தாண்டி நம்ம போகிறது காட்ஸ் ஏரியா. காட்ஸ் ஏரியாவில் தான் நம்ம வந்து நிறைய சீனரிஸ்லாம் பார்க்க போகிறோம். அதான் நீங்கள் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆனால் சோஃபார் எல்லாமே கொஞ்சம் நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த ட்ரெயினில் சொல்லலாம். ஏன்னா இங்கே பேசஞ்சரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணுறாங்க இந்த ஜேர்னியை. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே கெஃபிடீரியாலாம் இருக்குது. நம்மளுக்கு தேவையானது போய் வாங்கிக்கலாம். அது ஒரு அட்வான்டேஜ். எங்கே வேணால் போய் மாறி மாறி உட்காந்துக்கலாம். எல்லாரையும் மாற்றி மாற்றி உட்காந்து ஸ்வாப் பண்ணி இப்போ எங்கள் சீட் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரில. மாறி ஒரு வேறு மாதிரி போய்ட்டோம் நாங்கள். இதே மாதிரி இங்கே சீட் இருக்குல்ல, இப்போ நார்மலாக அப்படி உட்காந்து போய்ட்டுருக்கோம்ல, அதை திருப்பி உங்களுக்கு உட்காந்து காட்டுறேன். அது பாருங்கள். ஸோ அது எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, இப்போ காட்ஸ் ஏரியாலாம் சைட் சீயிங் பார்க்கறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த ட்ரெயினோட பர்பஸே சைட் சீயிங் தான். அதுக்காக உருவாக்கப்பட்ட டெய்லர் மேடு ட்ரெயின் தான் இது. சரிங்களா? ஸோ போகிற இடம்லாம் ஒன்று சூப்பரான இடம். கிளைமேட் பார்த்திங்கன்னா இருட்டின்னு இருக்குது, மழை வரப்போகுது. சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் வாங்க. அப்படியா? நல்லா ஃபுட்போர்டே வச்சு போயிருக்கேன். நம்மளாம் இல்லை, ஃபுட்போர்டே வச்சுருக்கேன். ஸோ கைஸ் இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா, இங்கே வர காட்ஸை வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். அந்த சீட்டை கீழே பார்த்தீங்கன்னா கிளச் மாதிரி இருக்குது. அதை மறிச்சிட்டு நீங்கள் வந்து இப்படி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே உட்காந்துட்டு நீங்கள் வந்து அந்த வியூவை வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அப்படியே உட்காந்து பார்த்து வரலாம் நீங்கள். ஸோ இப்போ வரப்போகிறது எல்லாமே காட் செக்ஷன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நான் கவர் பண்ணி காட்டுறேன். அதையும் பாருங்கள். இந்த சீட்டிங்கோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, இது வந்து 180 டிகிரி மட்டும் இல்லாமல் 360 டிகிரி ரொட்டேட் ஆகுமா. இங்கே பாருங்கள், அப்படியே ரொட்டேட் பண்ணலாம்.
எந்த சைடில் வந்தாலும் நீங்கள் வந்து இந்த வியூவை கவர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த மாதிரி சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கிடைக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த இன்னும் காட் செக்ஷன், டீப் காட் செக்ஷனில் போகும்போது இன்னும் உங்களுக்கு வந்து சீனரிஸ் வந்து நல்லாயிருக்கும். நான் பார்த்தேன், பட் கேமராவில் பார்க்க முடியாது. வேறு கலரில் எடுக்கலாம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து மேங்களூர் வந்து இறங்கியாச்சு. ஸோ அங்கே மேங்களூர் போய் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கேன். இந்த ட்ரெயின் ட்ராவல் எதுக்குன்னா, இங்கே வர காட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கணுன்னு தான் வந்தோம். எவ்வளோ பியூட்டிஃபுல் சீனரிஸ் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டியிருப்பேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட டனல் ஆஃப்டர் டனல் வந்துக்கிட்டே இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். அதுவும் அந்த வியூலாம் பார்க்கும்போது ரொம்பவே மெஜஸ்டிக்காக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி விஸ்டாடோம்ன்ற ஒரு ட்ரெயின் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கை சூழலை வந்து நீங்கள் ரசிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பர்டிகுலரான ட்ராவல் தான் இது. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் ஜேர்னி இருக்கணும், இந்த நேச்சரை வந்து ரசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி ட்ரெயினை புக் பண்ணிவிட்டு பெங்களூர் டு நீங்கள் மேங்களூர் வந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு சீனரிஸ் நீங்கள் ஃபைன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதான் இந்த வீடியோவில் ட்ரைங் டு கேள்வி. நிறைய பார்த்தீங்கன்னா இதில் உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஃபுட்டுலாம் வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க. ஃபுட்டு டேஸ்ட் பற்றி குறை கிடையாது, ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. மற்றபடி உள்ள எல்லாமே ஃப்ரெண்ட்லியான பீப்புள், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. எல்லாமே ஜாலியாக சேஃபாக ஜேர்னி இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஆஃப் மை சைட். ஸோ பாய்.